ஹாய் வியூவர்ஸ், அனைவர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய சரியான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. இன்றைக்கி 2ஆம் தேதி 1வது மாதம் 2023. ஆனால் மழை இன்றைக்கி நல்லா சரியான மழைங்க. காலையிலேருந்து நல்ல மழைங்க. காலையில் 5 மணிக்கு டியூட்டிக்கு போகலான்னு எந்திரிச்சு போகிறப்ப நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. நீங்களே அப்படி ரோட்டை பாருங்கள், எப்படி மழை பெய்யுது பாருங்கள். இன்றைக்கி மாஷா அல்லா, இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா மழை பெய்யுது. இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு பார்த்திங்கன்னா கிங் சல்மான் ரோடுங்க. சல்மான் ரோட்டில் ஜாமனூரா காலேஜுக்கு நம்ம போயிட்டுருக்குறோங்க. இந்த ஆர்ச்செலாம் பார்த்திங்கன்னா நல்லா சரியான மழைனால உங்களுக்கு ஒன்றும் இது பண்ண முடியல. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டே தான் இருக்குதுங்க. இது நம்ம அபுபக்கர் ரோடுன்னு சொல்லுவாங்க, ஜாயிண்ட் ஆகிறது. கிங் சல்மான் ரோடும் அபுபக்கர் ரோடும் ஜாயிண்ட் ஆகிறது. பாருங்கள், ரோடெல்லாம் பாருங்கள் எப்படி ஆனால் இங்கேருந்து எப்படின்னா உங்களுக்கு தண்ணிலாம் எதுவும் அதிகமாக ரோட்டில் நிற்காது. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் மழை பெஞ்சாலும் கொஞ்சம் அதிகமாக நிற்கும். இங்கெல்லாம் உங்களுக்கு அடியில் பார்த்திங்கன்னா டேங்க் கட்டியிருப்பானுங்க. எல்லாம் டேங்கில் கீழே இறங்கிடும். அப்படி இல்லைனாலும் என்ன பண்ணுவானுங்க, மோட்ரு போட்டு எல்லாம் உருவானுங்க, இது பண்ணிடுவானுங்க. மோட்ரு போட்டு நல்லா தண்ணி எடுத்துருவானுங்க. அதனால் தண்ணிலாம் மேக்ஸிமம் ரோட்டில் நிற்காது. ஆனால் காலையிலேருந்து மழை 3 நாளாக மழை தான். வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்குது. அப்படி இருந்தும் பாருங்கள், ரோட்டில் கொஞ்சம் கூட தண்ணியை நிற்கல பாருங்கள், எல்லாம் தண்ணி இறங்கிருச்சு. இது சல்மான் ரோடுங்க. சல்மான் ரோட்டில் போயிட்டுருக்குதுங்க. இப்போ நேராக போனால் உங்களுக்கு ஏர்போர்ட் ரோடு, நேராக போனால் ஊர் ஏர்போர்ட் வந்துடும். ஏர்போர்ட் ரோடு தான் இது. கிங் சல்மான் ரோட்டில் நேராக டைரெக்டாக நேர் ரோட்டில் போனால் ஏர்போர்ட் ரோடு. எப்பயுமே உங்களுக்கு இது மாதிரி மழை பெய்யுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா, ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விட்ருவானுங்க. ஆனால் நேற்று நம்ம கூகுள் மேப்லாம் செக் பண்ணி பார்க்குறோம், மழைகள்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு தான் வந்துச்சு. அப்புறம் திடீர்னு காலையில் 5 மணிக்கு பார்க்குற சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. அப்போ தான் தெரிஞ்சு போச்சு, சரி ரைட்டு இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை இருக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. இல்லைன்னா ஸ்கூல் லீவ் விட்ருவானுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு மழை பெய்யுது அப்படி இந்த அளவுக்குலாம் மழை பெய்யுது அப்படின்னு தெரிஞ்சாவே ஸ்கூல் லீவ் விட்ருவானுங்க, காலேஜ் எல்லாமே லீவ் விட்ருவானுங்க. ஆனால் இந்த வாட்டி லீவ் விடல, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ஆர்ச் வருது பார்த்திங்கன்னா, இந்த ஆர்ச் தான் செக் போஸ்ட்டு. எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு அடிக்கடி போலீஸ் இங்கே நின்று செக் பண்ணிக்குவானுங்க. இந்த ஆர்ச் அப்படியே லாக் பண்ணிடுவானுங்க. இது செக் போஸ்ட் ஆர்ச்சு. மழை சரியான மழையான பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க, நின்றுட்டே இருக்குது. இப்போ நம்ம ரைட் எடுக்கிறோங்க. ரைட் எடுத்தோம்னா ஜாமனூரா காலேஜுக்கு ரைட் எடுக்கிறதுக்கு. நேராக போனோம்னா உங்களுக்கு ஏர்போர்ட் ரோடுங்க. நேராக இது ஏர்போர்ட் ரோடு, சல்மான் ரோட்டு இப்போ நம்ம ரைட் எடுத்துட்டோம். ஜாமனூரா காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் இதெல்லாம் போயிட்டுருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓப்பன் பண்ணுறானுங்க. அதில் மெட்ரோ ஸ்டாப் இதுதான் உங்களுக்கு. ஜாமனூரா காலேஜ் இந்த மெட்ரோ ஸ்டாப் உங்களுக்கு இது பண்ணியிருக்கிறானுங்க. மேலெல்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னா மெட்ரோ ட்ரெயின் ஓடிட்டு இருக்கிறது. மேலே மெட்ரோ ட்ரெயின் இந்த மெயின் ஸ்டாப்பு இதுதான் உங்களுக்கு வரும்.
ஆனால் இன்னும் ஓப்பன் பண்ணலை, இதுக்கு மேலே தான் இன்னும் ஓப்பன் பண்ணுவானுங்க. மெயின் ஸ்டாப்பாக இதுதான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கிறானுங்க. மேலே இந்த சைடில் போட்டிருக்கிறதுலாம் உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் போகிறதுங்க. இது வந்து ஜாமா நூரா காலேஜுக்கு போகிற வழி, கிங் சல்மான்லேருந்து போயிட்டுருக்குதுங்க. ஏத்துல மழை பெய்யறது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 4 வாட்டி 5 வாட்டி பெய்யுங்க. இப்போ 3ஆவது நாளாக பெஞ்சிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி 2 நாளைக்கு இந்த மழை வரும். அதுக்கப்புறம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவ்வளோதாங்க, வெயிலெல்லாம் தாங்க முடியாதுங்க. மழையை கூட ஏதோ கொஞ்சம் பெஞ்சிட்டு போற்றி ஊற்றி கூட இது பண்ணிக்கலாம், ஆனால் வெயிலெல்லாம் தாங்கவே முடியாது. ஏதோ ஏசி இருக்கிறதுனால நமக்கு அது தெரிஞ்சிக்காது. ஜாமனூரா காலேஜுக்கு நம்ம லெஃப்ட் எடுக்குங்க. நான் இப்போ லெஃப்ட் எடுத்துகிட்டு காலேஜுக்குள்ளே போகிறேங்க. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, இந்த வீடியோ பார்த்த அனைவர்களுக்கும் நன்றி. ஓகே, தேங்க்ஸ்.